ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலம் ஆரம்பிச்சாச்சு. இப்போ குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி நிறையவே சளி பிடிக்கும். இப்போ நாட்டு மருந்து வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் கடல மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் இதெல்லாம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து இந்த மாதிரி கலக்கிக்கோங்க. நீங்கள் கலக்கிறது வந்து இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து கற்பூரவள்ளி இலை. இந்த இலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு எண்ணெயில் வந்து எடுத்து போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுக்கலாம். மாதிரி நீங்கள் எண்ணெயில் போடும்போது அந்த இலையோட ஃப்ளேவர் வந்து அந்த பஜ்ஜியில் நல்லாவே இறங்கிரும். அதுவும் இல்லாமல் சாப்பிட வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாது. அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பஜ்ஜி வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்லாம். இது வந்து நாட்டு மருத்துவம் அப்படிங்கிற அளவுக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்துர்லாம்.